அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குன்னா 855 FE மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. 4 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட டிராக்டர். இந்த டிராக்டர் மட்டும்தான் வந்து கொடுக்குறதா வந்து ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த வண்டியிலேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துடும். ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். ஸ்டேரிங்னு பார்த்தோம்னாலும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வந்து வந்துருங்க. டயர் கண்டிஷனை பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தோம்னா ஒரு 40% வந்துருக்கும். ரியர் டயர்னு பார்த்தோம்னாலும் ஒரு 40% வந்துருக்கும். டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். ஓனர்னு பார்த்தீங்கன்னாலும் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரண்ட் பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்க வண்டி தான். வண்டியோட PTO ஸ்பீட்ஸ்னு பார்க்க போகும்போது 540 மற்றும் ரிவர்ஸ் ஸ்பீட் ஆப்ஷன் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து எப்சின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல், 2017 ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. டபுள் கிளச் ஆயில் பிரேக் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாருன்னா 4,90,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. 4,90,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. விலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் புஞ்சை புளியம்பட்டியில் தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸ்வராஜில் 855 FE மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பின் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பினுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.